நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இந்த வீடியோவில் திருப்பாவை திருவம்பாவை பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள், கூர்வேல் கோடும் தொழிலன் நந்த கோபன் குமரன், ஏராந்த கண்ணி யசோத இளம் சிங்கம், ஏராந்த கண்ணி யசோத இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பார்வோர் புகழ படிந்தெல்லோரெம்பாவாய். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும், ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும், ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன், ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும், ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன், மாதேவளாருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய், வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து, போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன், ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே, ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே, இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.